அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்களே அவர் ஒரு ஊழல்வாதி, அவரது பெயர் துணை முதலமைச்சர் பட்டியலிலும் இருக்கிறதாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை வைத்தார்ன்றதை பார்த்தாங்க. அவரை எப்படி ஒரு ஊழல்வாதி நீங்களே சொல்லிட்டு நீங்களே எப்படி திமுகல சேர்த்துக்கிறீங்க? மோடி வந்து வாஷிங் மிஷின், அதுல வந்து யாரோ போட்டாலும் அழுக்காத துணி போட்டா வாஷ் பண்ணி கிளீன் பண்ணி. அதே விஷயம் தான் இங்கேயும் வருது. அதிமுக ஆட்சியில செந்தில் பாலாஜி இருக்கும்போது ஊழல்வாதிங்கும் போது திமுக ஆட்சி வந்தவொடனே திமுக வழக்கு வாபஸ் வாங்கிட்டோமா? வாபஸ் வாங்குறீங்க, வாங்காத விஷயம் ஏன் கட்சியில சேர்த்துக்கிறீங்க? அதான் சேர்க்க கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. நீதிமன்றம் விடுவிச்ச பிறகு அவர் கட்சியில் நாங்கள் வச்சுக்கிறது தப்பு இல்லையே. சரி, ஓகே. அதான் பாஜகவோட நடைமுறை, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய நடைமுறையே அப்படி நீங்களும் பின்பற்றீங்கன்னு எடுத்துக்கலாமா? பல இடங்கள்ல இருந்து கோரிக்கைகள் வருது. காலை 7 மணி முதல் 9 மணி வரை கடை டாஸ்மாக திறக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகள் வருது. அதாவது கஷ்டப்படுறவங்க, தொழிலாளர்கள், கூலி வேலைகளுக்கு போறவங்க, அவங்க உடல் அசதிக்காக இந்த மாதிரி கோரிக்கைகள் வருது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாற்றம் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மாதிரியான கோரிக்கைகளை ஏன் ஆலோசனைக்கணும்? முதல்ல அதில் ஒன்றும் தப்பில்லை. இந்த 90 ml டெட்ரா பேக்கெட் அதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதான் சொல்லிட்டு அந்த டிஸ்கஷனில் வந்து அது ஒன்றா இருக்கும், அது ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்காங்க. 90 ml ட்ராப் பண்ணுறது அவரை தான் கேட்கணும், அமைச்சரை தான் கேட்கணும். மது பிரியர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களோட இந்த பணிச்சுமை காரணமாக பல்வேறு இடத்துல இருந்து கோரிக்கைகள் வந்திருக்கு, அதை ஆலோசிக்கிறோங்கிறதையே நீங்க வரவேற்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சாதாரண குடிமகன் எதுவாக இருந்தாலும் ஆலோசித்து எடுக்கிறதுல தப்பே கிடையாது. நேற்று முன்தினம் நடந்த ஒரு சம்பவம், டாஸ்மாக்ல வந்து 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு ஒரு குடிமகன் வந்து அங்க சண்டையிட்டு, அதாவது கேட்டுக்கொண்டு இருக்கும்போது ஒரு காவலர் வந்து அதெல்லாம் நீ ஏன் பேசுற அப்படின்னு சொல்லி அவர் அடிச்சு விரட்டுறது சமூக வலைதளங்கள்ல மிகவும் அதிகமாக பரவப்பட்டிருக்கிறது. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காவலர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? புகார் வந்தா நிச்சயமா புகார் கொடுத்து தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இல்ல ஊடகங்களே இந்த அளவு ஊடகங்களை நம்ப முடியாதுங்க. ஊடகங்கள் சொல்வதெல்லாம் உண்மையா, சோசியல் மீடியால வரதெல்லாம் உண்மையா? அண்ணாமலை ஒருத்தர் கட்டி பிடிச்சுங்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்திருக்கு, நீ பார்த்தேன் நான். உடனே நம்ம நடவடிக்கை எடுக்க முடியுமா? அசிங்கமா வருது, நான் பார்த்தேன், காட்டுமா? டாஸ்மாக்ல 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, அது பரவலாக பேசப்பட்டது. தற்போது அமைச்சர் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது, முத்துசாமி அவர்கள் இருக்கிறாங்க. இப்போதும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு ஒரு பிரச்சனை கிளம்பிருக்கு. இது எப்படி இருந்தா உடனே நீங்க எடுத்து இப்போ போட்டு அனுப்ப சொல்லுங்க. என்ன அனுப்ப சொல்லுங்க? மீடியால போட்டு அனுப்ப சொல்லுங்க. மீடியால தான் சார் போட்டிருக்கோம். எந்த மீடியா? உங்க மீடியா இல்லாம தயாளம்மாள் அவங்களுடைய பிறந்தநாள் நிகழ்வில் குடும்பமாக எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து பூணூலுக்கு எதிராக சமூக நீதி, திராவிட மாடல் ஆட்சின்னு பேசிக்கிறவங்க அந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு 7-8 அர்ச்சகர்கள் வேதங்கள் முழங்க வெளியில் வருவதும் உள்ளே போவதுமாக காட்சிகளை பார்க்க முடிந்தது. இது எப்படி பார்க்கறது? சமூக நீதி வந்து மற்றவங்களுக்கு நேயர்களுக்கு வணக்கம். நமது நிகழ்ச்சியில் விருந்தினராக இணைகிறார் திமுகவின் அமைப்பு செயலாளர் R.S. பாரதி. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? பரபரப்பா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு போயிட்டு இருக்கு, இன்னும் விசாரணை நடந்து கொண்டுதான் இருக்கு. 3வது நீதிபதி CV கார்த்திகேயன் தலைமையில அமலாக்கத்துறை வந்து கடுமையான வாதங்களை முன் வச்சிருக்காங்க. காவல்துறைக்கான அதிகாரங்கள் வந்து அமலாக்கத்துறைக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது அப்படின்ற மாதிரி. செந்தில் பாலாஜி இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார்னு எதிர்பார்க்குறீங்களா? அதாவது நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் விடுதலை ஆகிடுவார் என்று தான் நம்பிக்கையோடு இருக்கிறோம். காரணம், எங்கள் தரப்பு வாதங்கள் நியாயமானவை என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஓகே. ஏன்னா அமலாக்கத்துறையோட வாதங்கள் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதியரசர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தரப்பு கருத்தா? அவர்கள் தரப்பு சொல்வதை போல இந்த தரப்பிலும் மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிப்பாலே வாதாடி இருக்கிறார். அவர் பல வழக்குகளை வெற்றி பெற்றவர் என்பது நாளைக்கு உண்மை. அவர் நம்பிக்கையோடு இருக்கிறார். அவரோடு வாதாடுகின்ற என்ஆர் இளங்கோ அவர்களும் மூத்த வழக்கறிஞர், பல வழக்குகளில் ஆஜராகியிருக்கிறார். ஆக ஒரு வழக்குன்றது 2 சைடுமே கருத்துக்கள் சொல்வார்கள். இறுதி தீர்ப்பு நீதிபதியினுடைய மனதில் படுவது தான். சரி, ஓகே. தொடர்ந்து அரசியல் விமர்சகர்களும் சரி, எதிர்கட்சியினரும் சரி, செந்தில் பாலாஜியை ஏன் காக்கிறது திமுக அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நியாயங்கள் அநியாயங்கள் எங்கு நடந்தாலும் அதை காக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர்,
ஒரு அமைச்சர். ஆகவே இப்போ மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்காரா? இன்றைக்கு மாவட்ட செயலாளராக தான் இருக்கார். அவர் மீது வழக்கு போட்டு அவர் கைது செய்யப்படுற அன்று அவர் மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட கழகத்தின் செயலாளர், கட்சியினுடைய கோவை மாவட்டத்தினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கிறார். ஆகவே அவர் திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கத்தோடு என்றால் இந்த வழக்கு சம்மந்தப்பட்டது நடந்ததெல்லாம் 2015, 8 ஆண்டு காலம் கழித்து இதில் பெரிய அவர் திமுகவில் சேர்ந்த பிறகு அல்ல திமுகவுடைய அமைச்சராக இருக்கிற போது கொடுத்து தமிழக மக்கள் மத்தியில் ஏதோ திமுக ஆட்சியில் நடந்ததை போல சித்தரிக்க விரும்புகிறார். பொதுவாக அப்போ திமுக அமைச்சர் கைது என்று தான் பத்திரிகைகளும் வருது, ஊடகங்களும் வருது. ஸோ பொதுமக்கள் மத்தியிலே ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தும். சம்பவம் நடைபெற்றது என்று கூறப்படுகிற சம்பவம் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் போது நடந்தது. அதற்கு பிறகு 2 சீஃப் மினிஸ்டர் வந்தாங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து 2014 பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறது. இவ்வளோ நாள் இருந்துவிட்டு இப்பொழுது கேட்டால் நீதிமன்றத்தில் ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு. உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்குறார், அதை திருப்பி வழக்கு நடத்துங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இடி வச்சு இப்படிலாம் பண்ணுங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லலை. இதில் மட்டும் இவ்வளோ காட்டுறவங்க மத்திய சர்க்கார் இதே மாதிரி பல லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து விட்டு வெளிநாட்டில் நிம்மதியாக இருக்கிற லலித் மோடி போன்றவர்கள் மற்றவர் ஒரு பட்டியலே இருக்கிறது. அவர்களை எல்லாம் இந்த இடி இன்னும் பாய்ந்து ஒன்றும் பண்ணவில்லை என்பதுதான் யதார்த்தமாக எல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி. இந்த வழக்கே அதிமுக காலத்தில் போடப்பட்ட வழக்கு தான், மக்கள் தவறாக எடுத்துக்கிறாங்கன்னா மக்களுக்கு இப்போ மக்கள் பேசுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல ஊடகங்களில் வெளிப்படையாக மக்கள் கருத்து கணிப்பு இது கேட்கும் போது சொல்கிறாங்க, தெரியும் எங்களுக்கு தெரியும் அது அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு தான். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்களே அவர் ஒரு ஊழல்வாதி, அவரது பெயர் துணை முதலமைச்சர் பட்டியலிலும் இருக்கிறதாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை வைத்தார்ன்றதை பார்த்தாங்க. அவரை எப்படி ஒரு ஊழல்வாதி நீங்களே சொல்லிட்டு நீங்களே எப்படி திமுக சேர்த்துக்கிறீங்க? அது அப்படி எதற்காக இந்த காலையில் சரத் பவருடைய அண்ணன் மக அஜித் பவர் காலையில் போய் சேர்றாரு. அவர் மீது 1000 கோடி ரூபாய்க்கு ஈடியில் அட்டாச் பண்ணியிருந்தாங்க. பல வழக்குகள் நடைபெற்றிருக்கிறது. காலையில் சேர்றாரு, மத்தியானம் சாயந்தரமே அவசரமாக கவர்னர் போய் அவரை டெப்டி சீஃப் மினிஸ்டராக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இப்படி ஒருத்தர் ஒரு கட்சியிலேருந்து மாறி பதவி கொடுக்கக்கூடாது என்பது இன்னும் புதுசு கிடையாது. எம்ஜிஆரே நான் சொல்லிடுறேன், எம்ஜிஆரே திமுக மீது திமுகவில் நாவலர் நெடுஞ்செழி இருக்கும்போது வைர நெக்லஸ் வாங்கினார், ஊழல்னு சொன்னார். அதே எம்ஜிஆர் தான் அந்த கட்சிக்கு நாவலர் பொச்சராக மந்திரியாக வச்சார். எங்கள் மீது பாவுசா மூட்டைக்கு 3 ரூபா வாங்கலான்னு எம்ஜிஆர் எழுதி கொடுத்து திமுக அமைச்சராக அங்கே போய் அவர் சேர்ந்த பேர் அவரை அமைச்சராக வாக்கினார், பொச்சராக வாக்கினார். அதே போல் பல பேர் அவர் எம்ஜிஆர் திமுக அமைச்சர் பன்ருட்டி ராமச்சந்திரன் இந்த கட்சியில் புதுசாக இருந்துட்டு அப்புறம் போய் சேர்ந்தார். பிஜேபியிலையும் சரி எங்களையும் சரி இது இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத ஒன்றாக எம்ஜிஆர் கால 50 வருஷமாவே நடந்துட்டு வருது. உச்சகட்டத்தில் பிஜேபி போய் காலையில சேர்த்து சாயந்தரம் மெஜாரிட்டி இருக்கா மைனாரிட்டி இருக்கா அவருக்கு சப்போர்ட் இருக்கான்னு கூட பார்க்காம அவசரமா நான் வெளிப்படையாக கேட்குறேன். இதே தமிழ்நாட்டில் சசிகலா விடுதலையான ஜெயலலிதா போலே ஹைகோர்ட்டில் விடுதலையானவர் தான். அந்த அம்மா மிகப்பெரிய மெஜாரிட்டியோடு ஏடிஎம்கேல ஏகமனதாக சீஃப் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு வாரம் அவரை அந்த அம்மாவை பதவி பிரமாணம் செய்து வைக்க கவர்னரே வரலையே. ஏன் அங்கே கவர்னர் உடனடியாக பண்ணுற கவர்னர் அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாம்பாயில் இருந்த கவர்னர் தமிழ்நாட்டுக்கு ஒரு வாரமாக வரல. இந்த அம்மா குற்றவாளின்னு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் தெரியும்னு எப்படி யூகிக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி அயோக்கியத்தனம் எல்லாம் நாங்கள் நடந்துட்டு பிஜேபி. சரி, ஓகே. தமிழக மக்கள் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் மாற்றாக தான் திமுகவை நம்பி திமுகவின் மீது வாக்கு தொடுத்து 21 தேர்தலில் ஜெயிக்க வச்சிருக்காங்க. பாஜக மாற்றம் இல்ல, அதிமுக. சரி, அவங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பிஜேபி என்பது இன்சிக்னிஃபிகன்ட். சரி, அது ஒரு கணக்கிலே வராது. சரி, ஓகே. இப்ப நீங்க பிஜேபி அஜித் பவார் சரத் பவார் விஷயங்களை முன் வச்சீங்க இல்லையா? இப்ப பாஜக முதலமைச்சர் அவர்களே கூட விமர்சிச்சிருக்கிறார். அதாவது எதிர்கட்சியில் இருக்கும் போது ஊழல்வாதிகள் பாஜகவில் சேர்ந்த உடனே அவங்க புனிதராகிறார்கள் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லிருக்காரு. மோடி வாஷிங் மிஷின், அதுல யாரோ போட்டாலும் அழுக்காத துணி போட்டா வாஷ் பண்ணி கிளீன் பண்ணி. அதே விஷயம் தான் இங்கேயும் வருது.
அதிமுக ஆட்சியில செந்தில் பாலாஜி இருக்கும்போது ஊழல்வாதிங்கும் போது திமுக ஆட்சி வந்தவொடனே திமுக வழக்கு வாபஸ் வாங்கிட்டோமா? வாபஸ் வாங்குறீங்க, வாங்கலாத விஷயம். ஏன் கட்சியில சேர்த்துக்கிறீங்க? அதான் சேர்க்க கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. ஊழல்வாதி நீங்களே முன்வைக்கிறீங்க. ஊழல்வாதி சொன்னோம், அவர் செட்டில் பண்ணிட்டாரு. ஜெயலலிதா பாணியில் எப்படி ஜெயலலிதா டான்சி நிலத்தை வாங்கி அந்த மாதிரி ஊழல் குற்றவாளி தண்டிக்கப்பட்டு அந்த தண்டனை பெற்ற அன்று தர்மபுரியில் 3 பேரை விவசாய கல்லூரி மாணவர்களுக்கு உயிரோடு கொளுத்துனாங்க அதிமுகவினர். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் அவசரமாக தீர்ப்பை விடுதலையானாங்க. நான் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸை கொண்டுட்டு போனேன். அது சுப்ரீம் கோர்ட்டில் போட்டவொடனே நான் செஞ்சது தப்பு தான், டான்சி நிலத்தை திருப்பி கொடுத்தாங்க இல்லையா, அதே சுப்ரீம் கோர்ட் தானே அந்த அம்மாவை கண்டினியூ பண்ண வச்சுது. ஏன்னா 2003 அவங்க போயிருப்பாங்க. அதே போல திருப்பி கொடுத்துட்டார், கேஸை முடிஞ்சு போச்சு. ஹைகோர்ட்டே அவரை விடுவிச்சுச்சே. ஹைகோர்ட் அந்த நடைமுறைகளே நீங்களும் பின்பற்றீங்கன்னு எடுத்துக்கலாம். வந்து நீதிமன்றம் விடுவிச்ச பிறகு அவர் கட்சியில் நாங்கள் வச்சுக்கிறது தப்பு இல்லையே. சரி, ஓகே. அதான் பாஜகவோட நடைமுறை, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய நடைமுறையே அப்படி நீங்களும் பின்பற்றீங்கன்னு எடுத்துக்கலாமா? அரசியலில் எது யதார்த்தமாக நடக்குமோ அதே தான் இங்கே நடந்திருக்கு. நான் ஒன்று யாரையுமே சேர்க்கலன்னு சொல்லலை. திமுகவில் இன்னைக்கு 8 மந்திரிகள் ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி எங்கிட்ட போனவங்க எம்ஜிஆர் கட்சி விட்டு அவர் ஆரம்பித்ததே எங்கள் மந்திரிகளை எடுத்து தான். அவரே எல்லாரும் இங்கே இருக்கிறவங்கள எல்லாருக்கும் பதவி கொடுத்தாரு. நாவலர், பாவுசா, சத்யவான்முத்து, மாதவன், ராஜாராம், பண்ருட்டி ராமச்சந்திரன், ராஜாங்கம், இவ்வளோ பேரும் அப்படியே அப்டேட் பண்ணி மந்திரி பதவி கொடுத்தாரு. சரி, இப்போ அடுத்ததாக இந்த விசாரணைகள்லாம் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது அறப்போர் இயக்கத்துடைய ஜெயராமன் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்திருக்கிறார். 200 பக்கங்களுக்கு மேலே ஆதாரங்களையே சமர்ப்பிச்சிருக்கிறார் லஞ்ச ஒழிப்பு துறையில். 2 வருட அந்த திமுக ஆட்சி காலத்தில் மின்சாரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தபோது 397 கோடி ஊழல் செய்திருக்கிறார் அப்படின்னு. அந்த 2 ஆண்டுகளில் 45,000 டிஸ்ட்ரிபியூட்டர்கள் டிரான்ஸ்ஃபார்மர்கள் கொள்முதல் செஞ்சதில் டெண்டர்களில் பெரும்பாலானதுவையில் கிட்டத்தட்ட 30 எண்ணிக்கையிலான டெண்டர்களில் ஒரே ₹1 கூட மாற்றம் இல்லாமல் ஒரே அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு விளக்கமும் கொடுத்துருக்கீங்க. அதை பற்றி அமைச்சரை தான் கேட்கணும், அது துறை செயலாளர் கேட்கணும், எனக்கு தெரியாது. நான் புகார் கொடுத்துருந்தால் தெரியும். எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அவர் சொல்கிறது அறப்போர் இயக்கத்தில் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாரு இல்லையா, அது வழக்கு பற்றி எனக்கு தெரியல, விசாரிச்சு தான் சொல்லணும். அப்படின்னா இன்னும் ஹைலைட்டில் வந்துருக்குமே, ஆல்ரெடி விளக்கம் கொடுத்துருக்காங்க, ஹைலைட் ஆகி பெருசாக பேசப்பட்டிருக்கோம். சட்டமன்றத்தில் சொல்லியிருப்பாங்க, எதுலையும் பேசல. இவர் சொல்லியிருக்காரு, இவருடைய இதை நான் புறக்கணிக்கலை. உண்மைகள் தான் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. சரி, ஓகே. காசி அப்படின்ற நபர் ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர், அவர் வந்து மின்சாரத்துறை அலுவலகத்திற்கே செல்வதில்லை. மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டிலே தான் இருப்பார். அதிமுக ஆட்சி காலத்தில் அரசிற்கு பொதுநலனுக்கு குந்தகம் விளைவிப்பவர் அப்படின்னு அந்த பொறுப்பிலிருந்தே நீக்கப்பட்டு கட்டாய விடுப்பு அளிக்கப்பட்ட ஒரு நபரை திமுக ஆட்சியில் மீண்டும் சேர்த்து கொள்ளப்பட்டார். அவரும் இந்த ஊழல் விஷயத்தில் இருக்கிறார். சரி, ஓகே. நேற்றைக்கு மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து சொன்னாங்க, பல இடங்கள்லேருந்து கோரிக்கைகள் வருது. காலை 7 மணி முதல் 9 மணி வரை கடை டாஸ்மாக் திறக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகள் வருது. அதாவது கஷ்டப்படுறவங்க, தொழிலாளர்கள், கூலி வேலைகளுக்கு போகிறவங்க, அவங்க உடல் அசதிக்காக இந்த மாதிரி கோரிக்கைகள் வருது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மாதிரியான கோரிக்கைகளை ஏன் ஆலோசனைக்கணும்? முதல்ல அதில் ஒன்றும் தப்பில்லை. ஜனநாயக நாட்டில் கோரிக்கைகள் நியாயமானதாக இருந்தால் சந்திக்கிறதுல இன்னொன்னு சொல்கிறேன். நான் அப்படி லேட்டாக திறக்கிறதுனால ஹாபிச்சுவலாக குடிக்கிறவங்க கூட அதை நான் வந்து இதை ஆதரித்து பேசலை. இது வந்து எதுக்காக ஆய்வு செய்தார்ன்றதை முத்துசாமி சொல்லிட்டார். அதனால் மக்கள் ஒரு கோரிக்கை வந்து பரிசீலனை பண்ணுறது தப்பில்லை. எனி டிசிஷன் பை டிஸ்கஷன் வில் பி ஃப்ரூட்ஃபுல் தான் உண்மை. அண்ணா அடிக்கடி சொல்லுவார், டிசிஷன் பை டிஸ்கஷன். ஒரு டிசிஷன் எடுக்கணும், டிஸ்கஷன் வந்திருக்கு, டிஸ்கஸ் பண்ணி இப்போ டிசைட் பண்ணிட்டாங்க நாட்டுகள். சரி, குடிமக்களின் நலன் கருதி இந்த மாதிரியான ஜெனரல் கான்செப்ட். எனி ஒரு ஜனநாயக நாட்டில் எந்த கோரிக்கை வந்தாலும் should be discussed and decision should be taken. ஸோ இந்த மாதிரி வந்தவொடனே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, டிசிஷன் வந்து இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. that ends the problem. சரி, ஓகே. இந்த 90 ml டெட்ரா பேக்கெட் அதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதான் சொல்லிட்டு அந்த டிஸ்கஷனில் வந்து அது ஒன்றா இருக்கும், அது ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்காங்க. 90 ml ட்ராப் பண்ணுறது அவரை தான் கேட்கணும், அமைச்சரை தான் கேட்கணும். நீங்கள் திமுகவின் அமைப்பு செயலாளராக பதில் சொல்ல வேணாம். ஒரு சாதாரண தமிழ்நாட்டில் ஒரு குடிமகளாக
அதாவது இந்த மாதிரி மது பிரியர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களோட இந்த பணிச்சுமை காரணமாக பல்வேறு இடத்துல இருந்து கோரிக்கைகள் வந்திருக்கு, அதை ஆலோசிக்கிறோங்கிறதையே நீங்க வரவேற்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சாதாரண குடிமகன் எதுவாக இருந்தாலும் ஆலோசித்து எடுக்கிறதுல தப்பே கிடையாது. அது எப்படி சார், மதுவிலக்கு படிப்படியாக நேரங்கள் குறைக்கப்படும், கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும்னு ஒரு விஷயம் முன்னெடுத்தீங்க. 500 கடைகளை மூடி இருக்கீங்க. நேற்று அது தொடர்பாக ஒரு கேள்வியை முன் வச்சோம், நிருபர் தரப்புல இருந்து முன் வச்சப்ப அந்த 500 கடைகள் மூடினதுனால என்ன கிடைச்சிருக்கு? இப்போ மது குடிப்பவர்களின் அந்த விற்பனையில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு கேட்டா இல்லை. ஏன்னா அந்த 500 கடைகளும் வந்து நியர்பை அந்த கடைக்கு மாற்றாக நியர்பை ஒரு கடை இருக்கிற மாதிரி செலக்டிவான கடைகளை தான் மூடி இருக்கணும் அமைச்சர் அவர்களே சொல்லிட்டார். அப்போ வந்து எப்படி மது குடிப்பவர் ஊக்குவிப்பது மாதிரி தானே இருக்குது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் क्वेश्चंस எனக்கு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஏன் எடுத்தாங்க ஏன் போனாங்கன்றத அவங்கள தான் கேட்கணும். அந்த பாலிசியை வந்து திமுக வந்து ஏற்கனவே சொல்லிடுச்சு. மதுவிலக்கு எதுக்காக இருக்கும்போது எம்ஜிஆர் முதல்ல அதனுடைய ஹிஸ்ட்ரியை நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருந்தபோது எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார். இந்த கடைகளை எல்லாம் திறக்கணுன்ற பாலிசியை எம்ஜிஆர் தலைமையில் அவர் தான் அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவில் ஏவிஎம் ராஜேஸ்வரியில் நடைபெற்ற 1971 திமுக செயற்குழுவில் அவர் தான் முன்மொழிஞ்சார். அவர் தலைமையிலே ஒரு கமிட்டி போட்டாங்க. எம்ஜிஆர், மதுரை முத்து, சிவிஎம் அண்ணாமலை, எல் கணேசன், தமிழரசி, இந்த 5 பேர் கொண்ட குழு தான் மதுவிலக்கு பிரச்சார பொதுக்கூட்டம் போட்டு, அதாவது பல பேர் அப்போ நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எரிசாராயம் குடிச்சு சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாமளும் வந்து மதுவிலக்கு தளத்துக்கு அதுக்கு மதுவினால் ஏற்படுற கொடுமைகளை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்றதுக்கு எம்ஜிஆர் தலைமையிலே குழு அமைச்சு அவரே தான் இந்த முதல்ல ஆரம்பிச்சவர். அதுக்கப்புறம் அரசியல் மாற்றவர் போனார், அது அவரே சொன்னார். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு தவறான மெசேஜ் கொடுத்து உடனே திண்டுக்கல் தேர்தலுக்கு பிறகு 72 73 கடைகள் மூடப்பட்டு விட்டன. அதற்கு பிறகு அதே எம்ஜிஆர் மீண்டும் வந்து கல்லு கடை இருந்திருந்தார், சாராய கடை இருந்திருந்தார். அதுக்கப்புறம் போய் ஒன்று மூட முடியாது சொல்லி ஆகிப்போச்சு. 50 வருஷமாக இருக்குது. அதனால் இந்தியா பூரா இருக்கிற ஒரு நிலைமை. அதுக்காக தான் ஆல் இண்டியா லெவலில் ஒரு பாலிசி. இப்போ காமன் சிவில் கோடுன்னு பேசுகிறாங்க இல்லையா, அதேமாதிரி காமனாக அது இந்தியா பூரா காஷ்மீரத்துலேருந்து கன்னியாகுமரி வரை அண்ணாமலை பேசுகிறாருல்ல, இங்கே தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்துகிறோன்னு. காஷ்மீரத்துலேருந்து கன்னியாகுமரி முதல் இது எடுங்க, சொசைட்டியை சேஞ்ச் பண்ணுங்க. அண்ணாமலை பற்றி தான் ஒரு கொஸ்டின். அண்ணாமலையோ எந்த மலையோ வந்து பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்கல்ல காமன் சிவில் கோடு வேணும். சிவில் கோடுன்ற காமன் சிவில் கோடுன்றது கொண்டு வந்தால் எவ்வளோ பிரச்சனைகள் வரும். ராமர் கோவில் பிரச்சனை வச்சு 10 வருஷம் ஓட்டிட்டாங்க. இப்போ வேறு எதுவும் சொல்கிறதுக்கு முடியாது, இது கொண்டு வராங்க. முதல்ல நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா மதுவிலக்கு பிரச்சனை, இந்த மதுவிலக்கு மத்திய சர்க்கார் எல்லாத்தையும் அதிகாரத்தையும் மத்திய அரசு எடுக்கிறது இல்லை. இப்போ கூட்டுறவுத்துறையில் இருக்கிற அதிகாரத்தை எடுத்துக்கிறாங்க, இபியில் இருக்கிற அதிகாரத்தையும் மத்திய சர்க்கார் எடுத்துருக்கு, உள்ளாட்சியில் இருக்கிற டேக்ஸ் எவ்வளோ போடணுன்றது அவங்களுக்கு எடுத்து தான் போடணுன்ற எல்லாமே ஒன்று ஒன்றா அக்செப்ட் பண்ணுறீங்களே. இதே மத்திய சர்க்கார் எடுத்துக்கிட்டு ஒரு பாலிசி எடுத்து முடிக்க சொல்லுங்கள். சரி, ஓகே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்வரிடம் நேரம் கேட்டிருக்கிறார். அதாவது பாஜக தரப்புலேருந்து ஒரு 5 நபர்கள் கொண்ட குழுவை அனுப்புகிறோம், மதுவிலக்கு சாத்தியம், அதற்கான திட்டங்களையும் நாங்கள் வந்து உங்களுக்கு தரோம், தயவு கூர்ந்து நேரம் ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு. அவங்களுக்கு உங்களுடைய கருத்து? அதான் சிஎம் டெஃபினட்டாக வந்து பார்ப்பாரு. கண்டிப்பாக பாஜகவுக்கு யாரையுமே பார்க்குறது, எல்லாரையும் பார்க்குற திருடன் அயோக்கியம் குடிகாரங்களெல்லாம் வச்சு பேசி டிஸ்போஸ் பண்ணும்போது இவர் ஒரு பொதுமக்கள் சார்பாக ஒரு மனு கொடுத்தா அதே மாதிரி பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை, பார்த்தாருன்னா நல்லது தான். ஓகே. இடியில் இப்போ அமலாக்கத்துறை ரைட்ஸ் பல இடங்களில் நடந்துட்டுருக்கு, தமிழகத்தில் முக்கியமாக பார்க்கப்பட்டிருக்கு. அந்த இயக்குனருக்கு மீண்டும் மீண்டும் பதவி கொடுத்துட்ருக்காங்க. 5 ஆண்டு காலம் முடிந்த பின்னரும் திரும்ப அதே நபருக்கு மீண்டும் மீண்டும் பதவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாஜக. இதை எப்படி பார்க்குறீங்க? அதான் சுப்ரீம் கோர்ட் நேற்று கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அவர் இருக்கும்போது எடுத்த நடவடிக்கைகள் இல்லீகல்னு சொல்லிட்டாங்க. அதாவது அவரை வந்து அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததே இல்லீகல்னு சொல்லிட்டாங்க. இப்போ இல்லீகல்னு சொல்லிட்டா அவரால் போடப்பட்ட உத்தரவு பூரா செல்லுமான்றதும் இட் இஸ் அ கொஸ்டின், டிபேட்டபிள் கொஸ்டின். அது இனிமேல் கோர்ட்டில் சம்மந்தப்பட்டவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போகலாம். என்ன கேட்டால் அட்வொகேட் நான் சொல்லுவேன், தே கேன். அந்த போஸ்டில் இருந்ததே இல்லீகல்னு சொல்லும்போது எனி ஆக்ட் ஆர் எனி ஆக்ஷன் டேக்கன் பை ஹிம் இஸ் ஆல்சோ இல்லீகல். இட் கோஸ் வித்வுட் சேயிங். அதனால் இவருடைய பீரியடில் எடுத்த ஆக்ஷன்லாம் இல்லீகல் என்றதை சம்மந்தப்பட்டவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. சுப்ரீம் கோர்ட் அதிலே ஒரு தீர்ப்பு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி
அதில் வந்து 80% பெண்களுக்கு தமிழகத்தில் அந்த உரிமை தொகை கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் பரவப்படுது. தவறான கணக்கு. ஏறத்தாழ 1 கோடி பேர் கொடுப்பதற்கு திட்டமிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய மொத்த குடும்ப தலைவர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1 கோடி கிட்ட தான் வரும். 1.25 கோடிக்கு போகலாம், அல்லது 1.5 போகலாம். அதில் வந்து யாருன்னா இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அந்த மாதிரி ஓல்டேஜ் பென்ஷன் வாங்குறவங்க, இந்த மாதிரி இருக்குல்ல கேடர், அவங்கெல்லாம் எலிமினேட் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் இது வந்து இதுதான் ஆக்சுவலாக டிசர்விங்க்கு போய் சேரும். அது வந்து இது பொதுவாக பேசுறது தப்பு. இப்போ நான் இன்கம் டேக்ஸ் அசஸ்ஸி. ஒரு வருஷத்துக்கு நான் ஒரு 5 லட்ச ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டுறேன். என் மனைவி ஒரு 2 லட்ச ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. என் குடும்பம் என் ஒய்ஃபுக்கு வந்து 1000 ரூபா கொடுத்தா இது வந்து கேலி கொடுத்தா இல்லையா? இந்த மாதிரி கேடர்ஸை பிரிக்கிறாங்க, எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் திருத்தங்கள் கொண்டு வரப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இந்த திட்டம் டிசர்விங் லேடிஸு கட்டாமல் சேரும். ஓகே. ஆனால் பிரச்சாரத்தின் போது பெண்கள் அனைவருக்கும் 1000 மாதம் 1000 ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இட் கோஸ் வித்வுட் சேயிங் இம்ப்ளைடு. ஓகே. இம்ப்ளைடு இன்கம் டேக்ஸில் இருக்கும். இப்போ என் ஒய்ஃபு கொடுத்தா நியாயமா? எடப்பாடி ஒய்ஃபு கொடுத்தா நியாயமா? அண்ணாமலை ஒய்ஃபு கொடுத்தா நியாயமா? காரி துப்ப மாட்டாங்க ஜனங்க. இன்னும் கேட்டால் இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி கூட கேஸ் போடலாம். திஸ் கவர்மெண்ட் ஹஸ் இன்சல்டட் மீ. ஐ எம் an income tax assessee. ஐ மீன் தி சொசைட்டி, ஹை லெவல் சொசைட்டியில் நான் ஒரு அங்கீகாரம் பெரிய இதோடு இருக்கேன், ஸ்டேட்டஸோடு இருக்கேன். என்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இந்த ஸ்கீம் கொடுத்தான்னு கோர்ட்டு கூட போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தீஸ் திங்ஸ் ஷுட் பி டேக்கன் இன்ட் அக்கௌண்ட். அதனால தான் அதை நல்லா டிஸ்கஸ் பண்ணி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு முடிவு பண்ணி இது ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. அதுலேயும் எந்த ஸ்கீம் வந்தாலும் ஏதாவது 1-2 பிரச்சனைகள் இருந்தால் அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். இர்ரெகுலராக இருந்தால் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அட் எனி டைம் இட் கேன் பி ரெக்டிஃபைடுன்றதை சிஎம்ஏ சொல்லியிருக்கார். இட் வில் பி ரெக்டிஃபைட். சரி, ஓகே. இப்போது நேற்று முன்தினம் நடந்த ஒரு சம்பவம். டாஸ்மாகில் வந்து 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு ஒரு குடிமகன் வந்து அங்கே அதாவது கேட்டுக்கொண்டு இருக்கும்போது ஒரு காவலர் வந்து அதெல்லாம் நீ ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி அவர் அடித்து விரட்டுறது சமூக வலைதளங்களில் மிகவும் அதிகமாக பரவப்பட்டிருக்கிறது. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காவலர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? புகார் வந்தால் நிச்சயமாக புகார் கொடுத்து தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லை, ஊடகங்களே இந்த அளவு ஊடகங்களே நம்ப முடியாதுங்க. ஊடகங்கள் சொல்வதெல்லாம் உண்மையா? சோஷியல் மீடியாவில் வர்றதெல்லாம் உண்மையா? அண்ணாமலை ஒருத்தர் கட்டி பிடிச்சுங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்துருக்கு, நீ பார்த்தேன் நான். உடனே நம்ம நடவடிக்கை எடுக்க முடியுமா? அசிங்கமாக வரும். நான் பார்த்தேன், காட்டுட்டோமா? இல்லை, வேணாம் சார். காட்டுட்டோமா? அது அந்த மாதிரி அதனால சோஷியல் மீடியாவில் வர்றதெல்லாம் ரிலே பண்ணி அதுக்கு தான் வந்து அஃபெக்டட் பார்ட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுப்போம். என்ன உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் பேசின கூட்டத்தில் பிஜேபிக்காரன் ஒருத்தன் கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு பாரத் மாதாக்கு ஜெயின் வந்து கூட்டத்தில் கலவர் பண்ணார். நான் போயிட்டேன், எனக்கு தெரியாது. கீழப்பாவூரில் நடந்தது. அப்புறம் அவரே வந்து எழுதி கொடுத்துட்டு காரணம் ஃபுல்லாக தண்ணி போட்டுட்டு இருந்தார் குற்றாலம் போகிற வழியில். நான் செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்குறேன். காரணம் என்ன? கோர்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, காரை சீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, கோர்ட்லேருந்து தான் வாங்கணும். அதனால் என்ன பண்ணார், எனக்கு கேஸே வேணாம், நான் வந்து மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டார். அதனால் அந்த மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்களா, இவ்வளோ பெரிய 8 கோடி மக்கள் வாழ்கிற இடத்துல யாரோ 2 பேர் இப்படி பண்ணிட்டாங்கன்றதுக்காக அதை வந்து அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா நீங்கள் இப்போ கேஸ் கொண்டாந்து டெலிவரி பண்ணுறான். கேஸினுடைய விலை எவ்வளோ இருக்குது, அதுக்கு மேலே 50 ரூபா கேட்குறான். அது வந்து அவனுக்கு கொடுக்குறாங்க. அதாவது வந்து அதை கொண்டு வர லோடருக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து அவருக்கு மோடிக்கு தான் வாங்கி போகிறான்னு சொல்ல முடியுமாண்ணா? அந்த மாதிரி இது ஏதாவது நடந்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் அந்த கான்ஸ்டபிள் சொல்லியிருந்தால் அதை வந்து போலீஸ் இன்டெலிஜென்ஸுக்கு போயிருக்கும், அவரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சரி, ஓகே. கேஸ் தூக்கிட்டு வரவங்களுக்கு கொடுக்கறது வேற, இது வேறங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இல்லை, 5 ரூபா வாங்கினாங்களே அதை வந்து அப்படி தான் எடுத்துருப்பாங்களே தவிர நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அதான் சொல்லுவாங்க. நீங்கள் அவனை மேலே கேஸ் வச்சு போடவே முடியாது. இது டிப்ஸ் மாதிரி ஹோட்டலில் நம்ம பில்லு வைக்கிற பணத்துக்கு மேலே 5 ரூபா டிப் வைக்கிறோம். அதை நான் சொல்லலை. நீங்கள் அதை என்கொயரி பண்ணாதான் தெரியும். என்கொயரி பண்ணி 19 சொல்ல முடியாது. ஓவர் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். அப்படி செஞ்சிருந்து ப்ரூவ் பண்ணாங்கன்னா நடவடிக்கை எடுத்துருவோம். சரி, ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மதுவிலக்கு ஆயத்துறையில் இருந்தபோது டாஸ்மார்க்கல்ல வந்து கரூர், நீங்களே வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கரூர் கேங்னு ஒரு கேங் வந்து பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கி. வீடியோஸை பற்றி பேசாதீங்க. சரி, ஓகே. டாஸ்மார்க்ல வந்து சட்டப்படி வீடியோ எவிடன்ஸ் நாட் அட்மிசிபிள்.
கோர்ட்டில் விட அட்மிசிபிள் கிடையாது. எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் இந்த வீடியோவில் இந்த ஃபோட்டோகிராஃபியில் இதெல்லாம் வரல எவிடன்ஸ் இட் இஸ் நாட் அப்ளிகபிள். சரி, டாஸ்மாக்ல 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது பரவலாக பேசப்பட்டது. தற்போது அமைச்சர் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. முத்துசாமி அவர்கள் இருக்கிறாங்க. இப்போதும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு ஒரு பிரச்சனை கிளம்பிருக்கு. இது எப்படி இருந்தா உடனே நீங்க எடுத்து இப்போ போட்டு அனுப்ப சொல்லுங்க. என்ன அனுப்ப சொல்றீங்க? மீடியால போட்டு அனுப்ப சொல்லுங்க. மீடியால தான் சார் போட்டிருக்கோம். எந்த மீடியா? உங்க மீடியா இல்லாம பொதுவா இருக்கிற இது இருக்கு இல்லையா, பத்திரிகையாளர் இருக்காங்க, பத்திரிகையிலையும் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு முடிஞ்சவொடனே நான் அந்த காட்சியை காட்டுங்க. அவங்க மேல யாரு வாங்கினாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயார்னு சொல்லி முத்துசாமி சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில ஆளடிக்கு முளை அப்படிங்கிற ஒரு பகுதியில அரசு பள்ளியில அரசு நடத்துகின்ற அந்த அரசாங்க பள்ளியில ஒரு கட்டிட வேலை எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட் வந்து கட்டுறாங்க. முன்னாள் மாணவர் 22 லட்சம் கொடுத்திருக்காரு. அந்த நிதியில தான் கட்டுறாங்க. ஆனா வந்து அங்க எங்க பண்ணிருக்காங்கன்னா ஒரு 10-15 மாணவர்களை சித்தாள் வேலையில இருந்து எல்லா பணியிலும் ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. அதை பத்தி தலைமை ஆசிரியர்கிட்ட நிருபரை வச்சு கேள்வி கேட்ட போது அவங்க வந்து பள்ளிக்கு பசங்க வந்து தானா வந்து பள்ளிக்கு வேலை செய்யறாங்க அப்படின்ற ஒரு இது வந்திருக்காங்க. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை இன்னும். இது எப்படி தானாக முன் வந்து திமுக நடவடிக்கை எடுக்குமா? மாணவர்களை வாங்கக்கூடாதுன்றது விதி. கண்டிப்பா தலைமை செயல ஆசிரியருக்கு அது தெரியும். அது மீறி இருந்தால் தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். ஓகே. ஒரு 2-3 நாட்களாக ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்படுது. என்னன்னா, இப்போ தயாளம்மாள் அவங்களுடைய பிறந்த நாள் நிகழ்வில் குடும்பமாக எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து பூணூலுக்கு எதிராக சமூக நீதி, திராவிட மாடல் ஆட்சின்னு பேசிக்கிறவங்க அந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு 7-8 அர்ச்சகர்கள் வேதங்கள் முழங்க வெளியில் வருவதும் உள்ள போவதுமாக காட்சிகளை பார்க்க முடிந்தது. இது எப்படி பார்க்கறது? சமூக நீதி வந்து மற்றவங்களுக்கு பலமுறை கலைஞர் சொல்லிட்டாரு, நான் சுயமரியாதைக்காரன், என் மனைவிக்கு கோயிலுக்கு போகிறத நான் தடுக்க முடியாது. பெரியாரே சொல்லியிருக்காரு. திருவிக்கா ஒரு முறை பெரியார் வீட்டுக்கு போய் திருவிக்கா வந்து காலையில் குளிச்சுட்டு வந்தவொடனே விபூதி பட்டு அடிப்பாரான். பெரியார் வீட்டில் தங்கியிருக்காரு. பெரியாரே கொண்டு போய் விபூதி கொடுத்துருக்காரு. அதனால பெரியார் வந்து அவர் கொள்கை கைவிட்டார் சொல்ல முடியாது. உங்கள் உரிமையை நீங்கள் பாதுகாக்கணும், உங்களுக்கு நான் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன். பெரியாரே எடுத்து போய் கொடுத்து திருவிக்கா அந்த திருநீர் அணிஞ்சிக்கிட்டாருன்றது படிச்சிருக்கிறோன்னு பார்த்துருக்கோம். கலைஞர் இது பல முறை சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலன்னு பேசுகிறீங்க, உங்கள் மனைவி போகிற அவங்க உரிமையை நான் தடுக்க விரும்பலை. இன்னொன்று சொன்னாங்க, கலைஞர் வீட்டு எதிரில் தான் கிருஷ்ணன் கோயில் இருக்கு, நீங்கள் கிருஷ்ணனை கும்பிடாமல் போக மாட்டீங்க, என் எதிரில் கிருஷ்ணன் தான் நானாக குற்றம், என் குற்றமா அது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அவங்க வீட்டில் என்ன இருந்தால் இதுலேருந்து ஆன்மீகவாதிகள் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் வந்து எதுலேயும் தீவிரவாதிகள் இல்லை, அவங்கவுங்களுக்கு ஃப்ரீடம் விட்டுடுறோம். வீட்டில் கலைஞர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே அந்த உரிமை இருக்கும்போது மக்களும் அதே மாதிரி போகலான்ற எண்ணம் எல்லாருக்கும் வரும். இவங்கள மாதிரி பிஜேபி மாதிரி பலாத்காரமாக ஒரு எஸ்சியை தொட்டுவிட்டு அவனை போட்டு அடிக்கிறது, பசுவை தொட்டுட்டா ஒருத்தன் தொட்டான்றதுக்காக கட்டி போட்டு அடிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. அது மாதிரிலாம் நடக்காதுங்க. நன்றி சார். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம்.